ලිගෙන විරිඳු පෙලක් ගයමේ සිරිත් විරිස්සු රකින මේ පිම්බර හදවත් නරනේ කොළනාව නගර සභා මැදුරේ අද එක්වරඳේ රමලාන් මහිමය ගැන පවසන්නට අවසර ඇති සිතින් නිහඬව ඔබ අසා ඉන්න පින්වත கொழும்பு நகரசபை வளாகத்தில் ஜெனரல் நடைபெற்ற இன்று 2026 பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி தான் இந்த இஃப்தார் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா இனத்தவர்களும் விசேஷமாக இங்கே வந்து கலந்து கொண்டார்கள் என்று குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக பாதிரிமார்கள், தேரர்கள் மற்றும் எல்லோரும் வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 6:24යි මේ වෙලාව අද දින උපවාසය ශීලයේ විදිහේ අසාන් කීවේ වෙලාව. நகரசபை வரலாற்றில் முதலாக நடக்கின்ற இஃப்தார் சிறப்பு அமைப்பு இன நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் கொலனாவை நகரசபை உறுப்பினர் ஷேக் ஃபிர்தௌஸ் மன்பை அவர்கள் முன்னின்று இதனை நடத்துகிறார்கள். 88 ஆண்டுகளுக்கு முன்னர் நகரசபை உருவாகி சுதந்திரத்துக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்னர் தொடங்க பெற்ற இந்த கொலனாவை நகரசபை சுமார் 40க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் தைக்காக்கள் சாவியாக மாத்திரமல்ல 40,000க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள் கொலனாவை பகுதியில். இங்கே நாங்கள் இஃப்தார் மஜ்லிஸில் இப்பொழுது எல்லா இன மக்களும் கலந்து கொள்கின்ற காட்சியை காண்கிறோம். முகப்பத் தொலைக்காட்சிக்காக அஹமத் முனவர் சகோதரர் நிசாம் அவர்கள். මම කුරුණියාවතී අභිනාරාම විහාරස්ථානයේ විහාරාධිපති ශාස්ත්‍රපති රඹුකල්ලේ ධම්මානන්ද හාමුදුරුවෝ. ලැබුවා වූ 2026 වර්ෂයේ මුස්ලිම් ජනතාවගේ මෙම රමසාම් කාලවකවානුවේ කොළඹ නගර සභාව තුළදී මෙවැනි ආකාරයේ උත්සවයක් සංවිධානය කිරීම අප සෑම දිනකදීම සන්තෝෂයට කාරණයක් බවට පත් වෙනවා. ස්වභාවයෙන් හඳුනා ගන්න අපට ලොකු ආසාවක් තිබුණා. ඉතින් අන්නේ කාරණය මහා ඉෂ්ට වීම මා ඉතාමත්ම සන්තෝෂයෙන් ප්‍රකාශ කරනවා. ඉතින් මේ අත්පෙත් බොංචි දරුවන්ගේ නර්තනය ඒ වගේම විරුදු ගායනය අපි කවුරුත් සන්තෝෂයට පත් කරා කියන එකට විවාදයක් නැහැ. ඉතින් ඇත්තෙන්ම නගරාධිපතිතුමා ඒ සංවිධායක මණ්ඩලය අපේ මුස්ලිම් ජාවට මේ එකමුත්ව සතුටින් මෙවැනි අවස්ථාවක් ලබා දීම ඉමාත් සතුටට අපි කොයිකාගේ ආශිර්වාදයට හේතු වාසනා වෙනවා. සෑම දිනකටම විශේෂයෙන් මේ මුස්ලිම් ජාවට සුබ රමසාන් කාලවකවානුවක් උදා වේවා කියලා එක් සිතින් ආදරයෙන් 2026 වර්ෂයේ රාමදාන් මාසයේ නිවෙති කොටගෙන කොළඹ නගර සභාව විසින් සංවිධානය කළ මේ සහජීවනයේ ඉෆ්තාර් වැඩසටහන. ඒකට ඇත්තටම කොළඹ නගර සභාව බල ප්‍රදේශයේ
කොහොම මහා සංඝරත්නය වැඩම කළා. ඒ වගේම සියලුම ආගමික නායකතුමාලා මෙතනට වැඩම ආවා. ඉතින් හරි ලස්සනට හරියටම හදවතේ ලොකු සතුටක් දැනුණා. මේක තමයි නගර සභාවේ බල ප්‍රදේශයේ තියෙන ඕන හොඳ අවස්ථාවක්. ඉතින් අද මේ අවස්ථාව අති සාර්ථකව පවත්වා ගන්න පුළුවන් වුණා. ඉතින් මට හරි සතුටුයි. நாகரிக லேகம் நிலம்புமான் நம்மளுடைய நோன்பு நோட்டு கொண்டிருக்கின்ற இஸ்லாம் சகோதரிமார்களுக்கு முதல் இந்து மக்கள் சார்பிலே வணக்கத்தை தெரிவித்துகின்றேன். புனிதமான ரமலான் பண்டிகை நடந்து கொண்டிருக்கிற தருணம் அனைத்து இஸ்லாம் பக்தர்மார்களும் நோன்பு நோற்று ஒரே சிந்தனையுடன் இறைவனை பிரார்த்திக்கின்ற தருணம். உலகத்தில் வாழ்கின்ற அனைவருக்குமே இந்த நோம்பினுடைய ஆசீர்வாதமானது பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். நாங்கள் வந்து கடந்து கொண்டது உண்மைக்குமே மன நிறைவு கொள்ளுகின்றோம். இந்த சகோதர ஒற்றுமையானது நிரந்தரமாக தொடர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நோன்பு நோட்டிருக்கின்ற அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய ஆசீர்வாதமானது பரிபூர்ணமாக கிடைத்து வாழ்வில் மென்மேலும் உலர நான் பிரார்த்திக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நடந்த நிகழ்ச்சி ரொம்ப சந்தோஷம். என்று சொன்னால் கொலன்னாவை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் எப்பவும் சொன்னாங்க, கொலன்னாவை என்று சொல்லக்கூடியது சஹஜீவனை, அதாவது ஒற்றுமையின் சிகரம் என்ற மாதிரி எல்லாரும் போல பேசினாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சதுக்கு ஏற்பாட்டாளர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி செலுத்துறதோட எங்களோட சேர்மனுக்கும் நன்றி செலுத்துகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ஃபிர்தௌஸ் மௌலிக்கு விசேஷமாக நன்றி செலுத்துகிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகில இலங்கை சூஃபி சாமிய பேரவையின் தலைவர், அதேபோன்று அப்தர் ஜெயிலானி பள்ளிவாசலின் நிர்வாக தலைவர் அல்ஹாஃபில் அப்துல்லா நூரி ஹசரத் அவர்களுக்காக நான் பேசுகின்றேன். இன்று நாங்கள் கொலன்னாவை மாநகர சபை இன்று இங்கு இஃப்தாருடைய நிகழ்விலே சிறப்பான முறையிலே கலந்து கொண்டு அதிலேயும் எல்லா மதத்தவர்களும் ஒன்று கூடி இந்த இடத்திலே மிகவும் சிறப்பாக மிகவும் விமர்சையாக நடந்த ஒரு இஃப்தாராக இருந்து கொண்டிருக்கிறது. முதல் தடவையாக இந்த இடத்திலே இருக்கக்கூடிய இந்த கண்ணியத்துக்குரிய மௌலவி ஃபிர்தௌஸ் மன்பாய் ஹசரத் அவர்கள் முழுமையான முறையில் இந்த ஏற்பாடு அவருடைய சபாவையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஏற்பாடை செய்தார்கள். மிகவும் சிறப்பான முறையில் இன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வு ஏனைய காலங்களில் ஒவ்வொரு வருடமும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் மூலமாக எங்களில் இருக்கக்கூடிய ஒத்துமை, எங்களுடைய வல்லமை, எங்களுடைய வலிமையை நாங்கள் இன்னும் மக்களுக்கு மத்தியில் எடுத்து காட்டுவது. ரமலான் என்று சொன்னால் என்ன, எங்களுடைய வணக்க வழிபாடுகளுடைய யதார்த்தங்கள், அதனுடைய அமைப்புகள் என்ன என்பதை ஏனைய சமூகத்தினருக்கும் காட்டி சமூக ஒற்றுமை உள்ளவர்களாக நல்ல சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு வாழ்வு திட்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இன்று அமைந்தது. அல்ஹம்துலில்லாஹ், இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளோடு விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.